எல்லாருக்கும் வணக்கம். இது எனிக்கர் வாட்ச் சார். அதாவது அந்த காலத்தில் கெமி, என்ட்ரி சாண்டர்ஸ், ட்ரெஸ்ஸா, டைம் ஸ்டார் அதுக்கெல்லாம் முன்னாடி வந்தது. ஒரு 55 வருஷம் இருக்கலாம் இந்த வாட்ச் அந்த காலத்திலே பாருங்கள், சைட் செகண்ட் ஹேண்டு போட்டாங்க பாருங்கள். அதுதான் இதோட பியூட்டியே. கீழே 6ஆம் நம்பருக்கு கீழே இருக்குது பாருங்கள். அந்த 6ஆம் நம்பர் கிட்ட முள் இருக்குது பாருங்கள். சென்டர் செகண்ட் ஹேண்டு மேலே ஓடுறத விட இது சைட் செகண்ட் ஹேண்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு போட்டேன். அதே ரெகுலர் வாட்சி மாதிரி தான் கழட்டினோம், மூடி திறந்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சாவி எடுக்கிறதுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வர வாட்சில் நம்ம புஷ் பண்ணுவோம் இல்லையா, ஆனால் அந்த காலத்தில் இது த்ரெட்டு பண்ணி தான் நம்ம கழட்டணும். அந்த த்ரெட்டு லூஸ் பண்ணணும். எவ்வளோ ரெஸ்ட் ஆகிருக்குது பாருங்கள். ஒரே பாசப்பூச்சி எல்லாம் ரொம்ப ரெஸ்ட்டை பாருங்கள். அந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 த்ரெட்டு லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணிட்டு தான் சாவி இழுக்கணும். அந்த காலத்தில் அந்த செட்டிங்கு தான் அப்போ வரும்போது. அது மிஷினை வெளியே எடுக்கணும். அடுத்தது இதில் ஒரு முள் உழுந்துருக்குது. அதனால் அந்த ஒரு முள் நம்ம தனியாக எடுத்து வச்சு அது ஏன் லூஸ் ஆச்சுன்னு கவனிக்கணும் அப்புறமா. இப்போ இது ஊற வைக்கிறதுக்காக கழட்டுறேன். இதை திரும்ப அதே மாதிரி சாவி போட்டுடணும். சாவியை போட்டுட்டு அந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ண இல்லையா, அதை திரும்ப டைட் பண்ணணும். ஃபஸ்ட்டு முள் கழட்டணும் சார். எந்த வாட்சாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முள்ளெலாம் கழட்டி அதை ட்ரேயில் வச்சுருங்க. இந்த சென்டர் செகண்ட் கழட்டினா அப்படி இது மாதிரி அந்த டயலுக்கும் மிஷினுக்கும் நடுவில், அதாவது இது டயல் ஸ்க்ரூ சார், இது லெக்கு ஸ்க்ரூ. எல்லா வாட்சுக்கும் ஒரே பேட்டர்ன் தான் அந்த லெக்கு. இப்போ டயலுக்கும் மிஷினுக்கும் நடுவில் நான் ஸ்க்ரூ டிரைவரோ இல்லை அந்த டீசரோ விட்டு கொஞ்சம் நீக்கணும்னு வச்சுங்க, அந்த முள் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அதுதான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்டைலில் தான் கழட்டினா தான் சேஃப்டியாக இருக்கும். அந்த முள் கண்டுபிடிங்க, ஜாகிரதை. முள் எகிறக்கூடாது. முள் எடுத்து வச்சிடணும். முள் எடுத்து வச்சுட்டு இது அவர் வீல் சார். அதே தான் ரெகுலர் இது தான் வாட்சு தான். ஆனால் என்ன ஒன்று, அவ்வளோ ரொம்ப ஓல்டு டைப்பு இது பாருங்கள். இது மிஷினே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஹெச்எம்டி இதே மாதிரி பேலன்ஸ் வீல் ஃபஸ்ட்டு கழட்டணும். ரொம்ப ஜாகிரதையாக எடுக்கணும். ஏன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இதில் எதுனா ப்ராப்ளம், ஏன்னா உடஞ்சிச்சின்னு சொன்னால் ஹெவி ரேட்டு. இப்போ இதில் சென்ட்ரு வீல் ப்ராப்ளம் இருக்குது. அது முள் திரும்பும்போது கவனிச்சேன் நான். அதனால் அந்த சென்ட்ரு வீல் மாற்றணும். இதில் லிவர்லாம் ஜாக்கிரதையாக கழட்டணும். அது ரொம்ப உஷாராக பண்ணணும். ஏன்னா லிவரு காக்கு கழட்டும் போது எகிறக்கூடாது. லிவரு ரிலீஸ் பண்ண உடனே பாருங்கள், வீல் சுற்றுது பாருங்கள். அதுதான் லிவர். இதில் பார்த்தீங்கன்னா இது சைட் செகண்ட் ஹேண்டு. அது பாருங்கள் எப்படி ரோல் ஆகுது பாருங்கள் கீழே வச்ச உடனே. அதனால் இந்த பனை மேலே வச்சோம்னா அந்த முள் மாட்டுற இடம் உடஞ்சிரும் சொல்லிட்டு தான் நான் இப்போ இதில் டையில் மாற்றுறேன். இது கிளாஸ் ப்ரெஸ்ஸிங் டை இது. ஏன்னா இதில் அது நிறைய கேப்பு தேவை அடியில். ஏன்னா அடியில் அந்த வீல் வெளியில் இருக்கிறதுனால பனை மேலே வைக்கும்போது அழுந்துனா உடஞ்சிரும். லிவர் கைட்டியா, பேலன்ஸ் வீல் கைட்டியாச்சு, லிவர் கைட்டியாச்சு. இது நார்மல் த்ரெட்டு, லெஃப்ட் த்ரெட்டு. ஹெச்எம்டி மட்டும்தான் ரைட் த்ரெட்டு. ஃபஸ்ட்டு இது மாதிரி கீ ரிலீஸ் ஆன உடனே இது ஸ்டீல் வீல் தான் கழட்டணும். இதே தான் சார் எல்லா வாட்ச்லேயும் நீங்கள் ஈஸியாக செய்யலாம். இது பேரல் பிளேட்டு. ஸ்க்ரூ லூஸ் பண்ணியாச்சு. அந்த பிளேட்டை தூக்கினா வெளியே வந்துடும். இது மெயின் ஸ்ப்ரிங் கப்பு பேரல், அதையும் எடுத்து வச்சிடணும். அடுத்தது அந்த வீல் காக்கு 4 வீல் வருது இல்லைங்களா, அந்த 4 வீலோட பிளேட்டு இது. அந்த காலத்துலேயே பாருங்கள் சைட் செகண்ட் ஹேண்டு வச்சுருக்காங்கன்னா ரொம்ப ஆச்சரியம். எப்படியும் ஒரு 55 வருஷத்துக்குள்ளே இருக்கும் இது. இது ஸ்கேப் வீல் இப்போ எடுக்கிறேன். எது ஈஸியாகுதோ அதை எடுத்துடணும். இது சென்ட்ரு வீலு. இப்போ இது ஃபஸ்ட்டு வீல் எடுக்கிறேன். ரெண்டாவது இதுதான் சார் சைட் செகண்ட்ஸ் வீல். இது நடுவில் ஓட்டுறது பதிலாக சைடில் வச்சுருக்காங்க பாருங்கள். இது சென்ட்ரு வீலு. இது ஃப்ரீயாக இருக்கா பார்க்கணும். இதுதான் ப்ராப்ளம். இதை நாளைக்கு வாங்கிட்டு மாற்றணும். எல்லாம் கழட்டியாச்சு. அடுத்தது லோஷனில் போட்டு ஊற வைக்கணும். மெயின் பிளேட் எடுத்து போட்டாச்சு. இதில் எது முக்கியமாக போகணும், லிவர் தவிர எல்லாத்தையும் போட்டுடணும் சார். ஏன்னா லிவர் மட்டும் நம்ம லோஷனில் போடக்கூடாது. ஏன்னா அதில் 2 ஜோல் இருக்குது. அந்த ஜோலில் கம்மு வச்சுருப்பாங்க. அது லோஷனில் போடும்போது அது கரைஞ்சிரும். ஏன்னா இது வேறு லிவர் கிடைக்கிறதுலாம் கஷ்டம். இது பேர் பார்ட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். தேடி தான் எடுக்கணும் எதனா ஆச்சுன்னா. அதை எடுத்து நான் தனியாக வச்சுட்டேன். டைல் பாருங்கள், டைலில் பேர் கூட இல்லை பாருங்கள். அவ்வளோ பழசு. பெயிண்ட்டு எவ்வளோ ரிமூவ் ஆகிருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் வந்தது. சைட் செகண்டுக்கு கேப் மட்டும் இருக்குது, மற்றபடி பேர் இல்லை. சிம்பிள் மட்டும் இருக்குது, எனிக்கர் சிம்பிள். அப்போ மெட்டல் வாஷர் வருது அதில். அதுதான் இப்போ போடுறேன் நான். இது ஒரு நைட்டு பூரா ஊறிச்சின்னா இதை க்ளீன் பண்ணி மாட்டணும். அதுக்கு முன்னாடி அந்த சென்ட்ரு வீல் போயிட்டு வாங்கிட்டு தேடி கண்டுபிடிச்சி வாங்கணும். இப்போ
அதான் பாருங்கள் மறுபடியும் இப்போ ஹெச்எஃப்டி எப்படியோ அதே மாதிரி ஹெச்எஃப்டி நம்ம ஒயினிங் கட்டணுமே அதே மாதிரி தான் இது அழகாக அந்த லிவர்லாம் மிஸ் ஆகாமல் எடுத்து ஓரமாக வச்சிடணும். பாருங்கள், அடுத்தது வந்து இதை க்ளீன் பண்ணி மாட்டும் போது நான் அந்த வீடியோ பற்றி சொல்கிறேன். அதே மாதிரி செய்யுங்க. 2-3 மிஷினு கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ரொம்ப நன்றி.